வணக்கம் நண்பர்களே, ஃபின்ச்சஸ் கிருஷ்ணா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பேர்ட்ஸ் வளர்த்து சேல் பண்ணுறதையே முழு நேர தொழிலாக செய்யலாமா, அதாவது ஃபுல் டைம் ஜாப்பாக பேர்ட்ஸை வளர்க்கலாமா, அது சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எங்கிட்ட அதிக பேர் கேட்குறது, நான் ஃபுல் டைம் ஜாப்பாக அந்த பேர்ட்ஸை தான் வளர்க்குறேன்னா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இது என்னோடய ஹாபிக்காக மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாளைக்கு 2 மணிலேருந்து 3 மணி நேரம் மட்டும்தான் என்னால் செலவழிக்க முடியும். என்னோடய ஃபார்மில் பார்த்திங்கன்னா மொத்தம் 100 இண்டிவிஜுவல் கேஜஸ் வச்சுருக்கேன். அதில் 60 கேஜில் பார்த்திங்கன்னா ஃபின்ச்சஸில் 60 ப்ரீடிங் பேர் வச்சுருக்கேன். 20 கேஜில் பார்த்திங்கன்னா பஜ்ஜீஸ் வச்சுருக்கேன். 10 கேஜில் பார்த்திங்கன்னா காக்டெயில்ஸ் வச்சுருக்கேன். மொத்தம் 90 கேஜில் ப்ரீடிங் பேர்ஸ் வச்சுருக்கேன். 10 கேஜ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் விடுறதுக்காக வச்சுருக்கேன். நான் பார்த்திங்கன்னா 2002 பேர்டு வளர்த்திக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா 20 வருஷம் கிட்டத்தட்ட ஆகுது. இத்தனை வருஷம் நான் பேர்டு வளர்த்துனதில் என்னோட அனுபவத்தில் பேர்டு வளர்க்குறத கண்டிப்பாக ஃபுல் டைம் ஜாப்பாக செய்யவே முடியாது. அது ஃபெயிலியரில் தான் முடியும். பார்ட் டைம் ஜாப்பாக கண்டிப்பாக பண்ணலாம், அதை சக்ஸஸ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு பேர்ட்ஸ் வளர்க்குறத ஃபுல் டைம் ஜாப்பாக பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா 100க்கு 2-3 பேர் தான் இருக்காங்க. அவங்களுக்கு அனுபவம்னு பார்த்திங்கன்னா குறைந்தபட்சம் 10 to 5 வருஷத்துக்கு மேலே அனுபவம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க தான் அந்த 100க்கு 2 பேர் சக்ஸஸ் பண்ணுறாங்க. மற்றவங்களாம் பார்த்திங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் ஃபுல் டைம் ஜாப்பாக பேர்ட்ஸை வளர்க்குறேன் அப்படின்ட்டு வளர்ப்பாங்க. அதுக்கப்புறம் நஷ்டமாயிருச்சு அப்படின்ட்டு ஃபார்மை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. நான் பேர்ட்ஸ் வளர்த்தின அனுபவத்தில் பேர்ட்ஸ் வளர்க்குறத ஃபுல் டைம் ஜாப்பாக கண்டிப்பாக பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்குது அப்படின்னு 1 by 1 சொல்கிறேன். நம்ம சேனலில் இந்த வீடியோவுக்கு முன்னாடியே பறவைகள் வளர்ப்பு லாபம் தருமா அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா என்னோடய பார்ட் டைம் ஜாப்பாக பேர்டு வளர்க்குறதுல எனக்கு 1 இயரில் என்ன ப்ராஃபிட் வருது அப்படிங்கிறத பற்றியும் நான் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். பேர்ட்ஸ் வளர்க்குறத ஃபுல் டைம் ஜாப்பாக பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா, பேர்ட்ஸோட ப்ரைஸோட நிலைத்தன்மை இல்லாமல் இருக்கிறது தான். அப்படின்னா என்னென்னு பார்த்திங்கன்னா, பேர்ட்ஸோட ப்ரைஸ் ஸ்டாண்டர்டாக அப்படியே இருக்காது. திடீர்னு ஹைக்கு போகும், திடீர்னு லோவுக்கு வரும், சில டைம் விற்க முடியாமல் கூட போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு நிரந்தரமாக இந்த அமௌண்ட்டு வரும் அப்படின்னு நம்ம வச்சுருக்கிற பேர்டை வச்சு சொல்லவே முடியாது. திடீர்னு சேலே இல்லாமல் போயிடுச்சுன்னா நமக்கு சுத்தமாக வருமானமே இல்லாமல் போயிடும். சில டைம் பார்த்தோம்னா பேர்ட்ஸோட ப்ரைஸ் அதிகமாக விற்கும், அப்போ நமக்கு வருமானம் அதிகமாக வரும். அதனால் பார்த்திங்கன்னா நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது பேர்ட்ஸ் வளர்க்குறதுல கண்டிப்பாக இருக்காது. பேர்ட்ஸ் வளர்க்குறதையே ஃபுல் டைம் ஜாப்பாக எடுத்துகிட்டு அதிலிருந்து வர அமௌண்ட்டை வச்சு நம்ம குடும்பத்தை ரன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம்தான். இதையே பார்ட் டைம் ஜாப்பாக பண்ணும்போது நமக்கு குறிப்பிட்ட வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். அது நம்ம குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். 2வது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேல்ஸும் ஒரே மாதிரி இருக்காது. சில டைம் பார்த்தோம்னா நமக்கு புக்கிங்கில் போயிட்டுருக்கோம், சிக்ஸ் இறங்க சேல் ஆயிரும். சில டைம் பார்த்தோம்னா சுத்தமாக சேலே ஆகாது. 2-3 மாதம் நம்ம வச்சுருந்து சேல் பண்ணுற அளவுக்கு இருக்கும். அது மாதிரி பேரை அதிகமாக போட்டு நம்ம சிக்ஸை சேல் பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா அதுவும் ப்ராப்ளத்தில் தான் முடியும். நமக்கு அந்த டைமில் வருமானமும் இல்லாமல் போயிடும். 3வது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வச்சுருக்கிற பேரில் இருந்து வர ப்ரீடிங் ரிசல்ட் எல்லா டைமும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது. அதாவது எல்லா கிளச்சிலையுமே நமக்கு 4 சிக்கு 5 சிக்கு கொடுத்துரும் அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. சில டைம் பார்த்திங்கன்னா நமக்கு 4 சிக்கும் கிடைக்கும், சில டைம் பார்த்திங்கன்னா எக்ஸு பொறிக்காமையே போயிடும். சில கிளைமேட்டும் அதுக்கு காரணமாக இருக்கும். சில கிளைமேட்டில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட்டே இல்லாமல் போயிடும். அதனால் பேர்ட்ஸ் வளர்க்குறதுல பார்த்தோம்னா நமக்கு மொத்தமாக இத்தனை சிக்கு கிடைக்கும், நமக்கு இத்தனை வருமானம் வரும் அப்படின்னு நம்ம கன்ஃபார்மாக சொல்லவே முடியாது. 1 இயர் முடிஞ்சு நமக்கு எத்தனை சிக்கு வந்திருக்கு, எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்க முடியும். ஸ்டார்டிங்லேயே நமக்கு இத்தனை சிக்கு கிடைக்கும், இவ்வளோ ப்ராஃபிட் வரும்னு நம்ம கண்டிப்பாக கணிக்க முடியாது. அதனால் ஒவ்வொரு மந்த்தும் நமக்கு குறிப்பிட்ட அமௌண்ட்டு நிரந்தரமாக வருமானம் வரும் அப்படின்ட்டு பேர்டு வளர்க்குறதுல சொல்லவே முடியாது. 4வது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வைரஸ் தான். பேர்டு பல வருஷமாக வளர்க்குறவங்களுக்கு இந்த வைரஸை பற்றி தெரியும். சில வைரஸ் உருவாகி நம்ம ஃபார்மில் இருக்கிற பேர்டுக்கு ஒரு பேர்டுக்கு வந்துருச்சுனாவே போதும், அது 2-3 நாளில் மொத்த பேர்டுக்கும் பரவி மொத்த பேர்டு இறந்துடும். இதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட்டுன்னு ஒன்று இது வரைக்கும் கிடையாது. பேர்ட்ஸில் எதனால் இறக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடியே டோட்டல் ஃபார்மையுமே காலி பண்ணிடும், மொத்த பேர்டுமே இறந்துடும். இந்த மாதிரி வைரஸ் பார்த்திங்கன்னா நம்ம பேர்டு வச்சுருக்கிற இடத்துலையும் உருவாகலாம், சில கிளைமேட்லேயும் உருவாகலாம், அல்லது ஒரு பேர்டை நம்ம புதுசாக உள்ளே கொண்டு வரும்போது அந்த பேர்டில் இருந்தும் நம்ம பேர்டுக்கு பரவலாம்.
பேர்ட்ஸ் இருக்கிற இடத்தையும் சரி பேர்ட்ஸ் கேஜையும் சரி க்ளீனாக வச்சுக்கிறதாலையும் தேவையில்லாமல் வெளியில் இருக்கிற பேர்ட்ஸை நம்ம ஃபார்முக்குள்ளே கொண்டு வராமல் இருக்கிறதை வச்சு தான் நம்ம இந்த வைரஸில் இருந்து தப்பிக்க முடியும். ஆனால் கன்ஃபார்மாக நம்ம ஃபார்முக்கு இந்த வைரஸ் வராது அப்படின்னு 100% சொல்லவே முடியாது. பேர்ட்ஸ் வளர்க்குறதையே ஃபுல் டைம் ஜாப்பாக பண்ணி அதிலிருந்து வர வருமானத்தையே நம்ம நம்பிட்டு இருக்கும்போது இது மாதிரி வைரஸால் நமக்கு ஹெவி லாஸ் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனலில் இந்த வீடியோவுக்கு முன்னாடியே பேர்ட்ஸ் ஃபார்ம் ஆரம்பித்து லாபம் வரணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லாபம் வரக்கான 30 டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் என்னென்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டீங்கன்னா அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 5வது காரணம் என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம மந்த்லி 20,000 30,000 கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரீடிங் பேர்ஸை அதிகமாக வச்சுருக்கணும். அப்படி ப்ரீடிங் பேர்ஸை அதிகமாக வச்சுருக்கும்போது டிசீஸ் வரக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம ப்ரீடிங் பேர்ஸை அதிகமாக வச்சுருக்கும்போது சிக்ஸும் அதிகமாக எடுக்கணும். அப்படி சிக்ஸு அதிகமாக வரும்போதும் மார்க்கெட்டில் சேல் பண்ண முடியுமா அப்படிங்கிறதும் ஒரு டவுட்டில் இருக்கும். இதுவே பார்ட் டைம் ஜாப்பாக பண்ணும்போது நம்ம ப்ரீடிங் பேர்ஸும் கம்மியாக தான் வச்சுருப்போம். அதில் டிசீஸ் வந்தாலும் நம்ம ஈஸியாக ட்ரீட்மெண்ட் பண்ணிடலாம். நமக்கு வர சிக்ஸும் கம்மியாக தான் இருக்கும். அதை சேல் பண்ணுறதும் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவில் பேர்ட்ஸ் வளர்க்குறத ஃபுல் டைம் ஜாப்பாக பண்ணும்போது செட் ஆகுமா அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ.